வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஜிவி ஆடியோஸ் சிவகாசி. நம்ம ரெடி பண்ணியிருக்க செட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சுமோக்கான 4 சேனல் ஆம்பிளிஃபையர் வித் வீடியோ அவுட் வீடியோவோட வந்துடும் உங்களுக்கு. இது வந்து நம்ம வீடியோ போர்டுக்கான 5 வோல்ட் ரெகுலேட்டர் போர்டு பூஸ்டப்பாக கொடுக்குறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம 12 வோல்ட் ஆப்ரேட் ஆகிற சரவுண்டு போர்டு, சன் பிராண்டு போர்டு. சின்னது சர்க்கியூட் சின்னதுனாலுமே ரிசல்ட்டு பக்காவான ரிசல்ட் தெரியுது. இது வந்து நம்மளோட சேனோட ஏடிசிபிடி பேஸ் பஞ்சிங்லாம் தெளிவாக இருக்குது. ட்ரிபிள் நல்லா க்ளீனான ட்ரிபிள் கிடைக்குது. வாங்க நம்ம ஐசி செக்ஷன் போவோம். இது வந்து நம்ம 40x40 சிங்கிள் ஐசியில் ஸ்டீரியோ பவர் ஆம்புக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம சரவுண்டுக்காக யூஸ் பண்ணுறோம். அவங்க வந்து 4 இன்ச்சு தான் யூஸ் பண்ணுறாங்க, அதுக்காக இது பக்காவான மேட்சிங்காக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்ம டக்காரா போர்டோட 40x40 ஸ்டீரியோ போர்டு. இது அவங்க யூஸ் பண்ணியிருக்க பார்த்தீங்கன்னா 6x9 ஓவர் சைஸு ஜிசோனிக், அதுக்கான இது செட்டு பக்காவாக இருக்குது, மேட்சிங் கரெக்டாக இருக்குது, பேஸும் நல்லா க்ளீனான பேஸ் கிடைக்குது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது நம்மளோட பவர் சப்ளை ப்ளஸ் லெஃப்ட் ரைட் ஸ்பீக்கருக்கான சாக்கெட்டு. இப்போ நம்ம சாக்கெட் போட்டு போடுறதுனால கொஞ்சம் சேஃப்டிக்காக இருக்கும்னு சொல்லி போட்டிருக்கோம். இவங்க நல்லா தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்ம செட்டோட ஃபுல் வியூ. இதுதான் நம்ம வீடியோ போர்டு செட்டு. பார்த்தீங்கன்னா வயரிங்கெல்லாம் நீட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 சரவுண்டுக்கான அவுட்புட்டு. இது வந்து வீடியோ அவுட்டு. நம்ம வீடியோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால வீடியோ அவுட்டுக்காக அந்த இது போட்டிருக்கோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஓவரால் வியூ. வயரிங் பார்த்தீங்கன்னா தெளிவான வயரிங்காக இருக்கும், கசகசன் இல்லாமல் க்ளீனாக வயர் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வரிசையாக அந்த மாதிரி அசம்பிள் பண்ணும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கே நல்லா பார்வையாக தெளிவாக இருக்கும். இதுதான் நம்மளோட ஃப்ரண்ட் வியூ. இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கிற 4 நாப்மேவும் பேஸு ட்ரிபிள் மெயின் வால்யூம் கண்ட்ரோலு. பச்சை கலர் வந்து சரவுண்டு தனியாக தெரியணுங்கிறக்காக பச்சை கலர் கேட்டிருக்காங்க.